ஸோ கைஸ் கோட் படத்தோட ஷூட் பார்த்தோம்னா இப்போ வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வெங்கட் பிரபு அண்ட் யுவன் சங்கர் ராஜா 2 பேருமே பார்த்தோம்னா ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ அந்த இமேஜ் பார்த்தோம்னா எதுக்காக அப்படின்னா 2 பேருமே வந்து இப்போ லண்டன் போயிருக்காங்களாமா. லண்டன் எதுக்காக அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு சாங் பார்த்தோம்னா ரெக்கார்டிங் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இங்கே பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு தோணலாம். பட் இந்த சாங்கோட குவாலிட்டி பார்த்தோம்னா ரொம்பவுமே ஹை லெவலில் தேவைப்படுதாமா. அதுக்காக பார்த்தோம்னா லண்டனில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஸ்டுடியோக்கு போய் ரெக்கார்டிங் பண்ணிட்டு வரக்காக 2 பேரும் போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியே வந்திருக்கு. இப்போதைக்கு முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போய் ஒரு 2 days ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஷெட்யூல் வெங்கட் பிரபுக்கு இருக்குது. அதனால் பார்த்தோம்னா முடிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வெங்கட் பிரபு இங்கே வந்தால் தான் பார்த்தோம்னா ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். நேற்று கூட ஒரு வீடியோன்னு பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் வைரல் ஆச்சு. வெங்கட் பிரபுக்கு ஒரு ஃபேன் பார்த்தோம்னா ஒரு ஷூ ஒன்று வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ஷூவை போட்டு தான் நான் கோட் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான சில சுவாரஸ்யமான சம்பவங்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தோம்னா சென்னை அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் படத்தோட ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு தளபதியும் ஃப்ரீயாக தான் இருக்காரு. நேற்று கூட பார்த்தோம்னா மக்கள் எக்த மீட் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஒரு ரிட்டன் வந்தால் தான் அடுத்த ஷெட்யூல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஷெட்யூலுக்கு உண்டான செட் ஒர்க் பார்த்தோம்னா போயிட்டுருக்கு அப்படிங்கிற நியூஸும் கூடுதல் தகவலாக கிடச்சிருக்கு. ஸோ அந்த சாங் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு பார்த்தோம்னா வருவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாங் ரெக்கார்டிங்க்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். படத்துலையும் பார்த்தோம்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு சிஜி ஒர்க் அப்படின்னு பார்த்தோம்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது அதிகமாக இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தோம்னா சாங்குமே வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும் அப்படின்றக்காக தான் பார்த்தோம்னா ஃபாரின் போயிருக்காங்க. அங்கே போய் ரெக்கார்டிங் பண்ணிட்டு வர அளவுக்கு சாங்காக இருக்குன்னா கண்டிப்பாக பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்க்கறதையும் தாண்டி தான் அந்த சாங் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சாங் வந்து மேபி ஃபர்ஸ்ட் சிங்கில் கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் டேட் பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் கன்ஃபார்மாக நம்மளுக்கு தெரியல. இந்த சாங் ரெக்கார்டிங் ஒர்க் முடிச்சுட்டு கூட பார்த்தோம்னா ரிலீஸ் பண்ணலாம். ரிலீஸ் பண்ணால் செம்ம ஹாப்பி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.